ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பாவின் வார்த்தைகளை வாக்குகளாக நினச்சி நம்பிக்கையோடு கேட்டீனா, இன்னும் சரியாக 60 நிமிஷத்தில் நீ சற்றும் எதிர்பாராத அளவுக்கு ஒரு அழகான நல்ல மாற்றம் திடீர்னு நடக்க தான் போகுது. நான் சொன்னால் கண்டிப்பாக நடக்கும்னு உனக்கு தெரியும் தானே. ஏன் மேலே நீ வச்சிருக்க நம்பிக்கையை நான் ஒருபோதும் பொய்யாக போக விட மாட்டேன் என் செல்லமே. நம்பிக்கையோட நீ தைரியமாக உன் செயல்களை செய்ய ஆரம்பி. நானும் உன் கூடவே இருந்து உனக்காக ஒரு அழகான கோட்டையவே உருவாக்க போகிறேன். மற்றவங்க எல்லாரும் வேகமாக முன்னேறுறாங்களே, முன்னோக்கி போகிறாங்களே நினச்சி உன் வாழ்க்கையில் உன் பாதையை நீ மாற்றிக்க வேண்டாம். உன் பயணத்தின் நேரத்தை நான் குறித்து வச்சுருக்கேன். உன் வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய அளவில் நல்லது நடக்க தான் போகுது. நீ முன்னேறி ஜெயிக்க தான் போகிற. நீ விழுந்ததாக நினைக்கிற ஒவ்வொரு நொடியும் அடுத்த பாய்ச்சலுக்கான உனது தயாரிப்பு மட்டும்தான். தைரியமாக எந்திரிச்சு நின்று உன் வேலைகளையெல்லாம் நீ செய்ய தொடங்கு. நீ வெற்றி பெறுறதையும் மிகப்பெரிய ஆளாக உயர்வதையும் நல்ல நிலைமைக்கு வருவதையும் இங்கே யாராலும் தடுக்க முடியாது. கடந்த காலத்தில் நடந்த கசப்பான விஷயங்களையும் கஷ்டங்களையும் இனிமேலும் நீ சுமந்து கவலைப்படணுன்ற அவசியமே இல்லை. உனக்காக புதிய பெரிய பரிசுகளை தருவதற்கு இந்த சாயப்பாவின் கைகள் தயாராக இருக்குது என் தங்கமே. ஆனால் நீ என்னவோ கடந்த காலத்தில் நடந்த பல குப்பைகளை கைகளில் இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு அதையே நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்க. முதல்ல கடந்த கால குப்பைகளை கைகளில் இருந்து தூக்கி போட்டுட்டு புதுசாக நான் உனக்கு கொடுக்க போகிறதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள தயாராகு. எப்போவுமே எது எப்போ நடக்கணும்னு இருக்கோ அப்போ தான் நடக்கும். சூரியனும் சந்திரனும் ஒரே நேரத்தில் வராது தானே. ஆனால் ரெண்டுமே அழகானது, ரெண்டுமே பயன்படுது, ரெண்டுமே ஒளியை தருது. அதே போல தான் உன் வாழ்க்கையிலையும் நீ இந்த உலகத்துக்கு பயன்படும்படியும் பிரகாசிக்கும்படியும் ஜொலிக்கும்படியும் இந்த சாயப்பா உனக்கான நேரத்தை உருவாக்கி வச்சிருக்கேன். உனக்கான நேரம் வரும்போது நீ மிகப்பெரிய ஆளாக ஜெயிச்சு வெளிச்சத்தை கொடுக்கும்போது இந்த உலகமே உன்னை பார்த்து வியந்து நிற்கும் என் செல்லமே. வெளியே இருந்து பார்க்குறவங்க எல்லாருக்கும் உன் சிரிப்பும் சந்தோஷமும் மட்டும்தான் தெரியும். ஆனால் இந்த சாயப்பா நான் மட்டுமே உன் கண்ணீருக்கான காரணத்தை அறிந்தவனாக இருக்கேன். யாருமே இல்லாத போது நீ தனிமையில் தவிக்கிறதும் துடிக்கிறதும், நீ வருத்தப்படுறதும், கண்ணீர் துளிகளை விடுவதும் அனைத்தும் எனக்கு தெரியும். நீ வடித்த கண்ணீர் துளிகள் இனி வீண் போக விடமாட்டேன். இந்த உலகமே நீ அவ்வளவுதான் உனக்கு நல்லது நடக்காதுன்னு நினைக்கும் போது உனக்கான நல்லதை நான் சிறப்பாக அழகாக உயர்வாக நடத்தி கொடுப்பேன். நான் உனக்கு கொடுத்த சிறகுகளை மறந்துட்டு ஏன் கூண்டில் இருக்கதையே பாதுகாப்பு நினச்சிக்கிட்டு இருக்க? உன் சிறகுகளை கொண்டு இந்த உலகத்தையே சுற்றி வர தயாராகு. நீ வசதியாக வாழணுங்கிறதுக்காக நான் உன்னை படைக்கலை, எல்லைகளை உடைத்து பறக்கிறதுக்காகவே படைச்சிருக்கேன். பறவை நல்லா வசதியாக கூண்டுக்குள்ளே இருந்துக்கிட்டே கொடுத்த சாப்பாடை சாப்பிட்றதுக்காக படைக்கப்படவில்லை. பாதுகாப்பான இடத்தை விட உனக்கு பிடிச்சமான இந்த உலகத்தை நோக்கி நகர்ந்து பறந்து போ. ஆழ்கடலின் ரகசியங்களை கூட உன்னால் தெரிஞ்சுக்க முடியுமே செல்லவே. நீ பிரார்த்தனை செய்யும் போதெல்லாம் நீ என்கிட்ட என்ன கேட்டாலும் அதை கொடுப்பதற்கு நான் தயாராகவே இருக்கேன். என் கையை எதிர்பார்த்து நிற்கும் உனக்கு நீ கேட்டதையெல்லாம் கொடுக்க தான் போகிறேன். உன் கைகளின் மூலமாகவே நீ எதிர்பார்க்குற அனைத்தையும் நான் உனக்கு கொடுப்பேன். உன்னுடைய உழைப்பை மட்டும் நீ சரியாக செஞ்சினாலே நீ போகும் பாதையில் உனக்கான நல்வழிகளை இந்த சாயப்பா நான் காட்டுவேன் என் செல்லமே. எல்லாமே நினச்ச உடனே நடந்துட்டா அந்த அனுபவம் சுவையாக இருக்காது, வாழ்க்கையில் பெருசாக சுவாரஸ்யமும் இருக்காது. அதனால தான் சில விஷயங்களை உன்னை தகுதிப்படுத்துவதற்காக நான் தாமதப்படுத்திக்கிட்டு இருக்கேன். தாமதமாகும் விஷயங்கள் எல்லாம் கூடிய சீக்கிரம் நல்லபடியாக உன் வாழ்க்கையில் நடக்க தான் போகுது. இன்னும் நீ உன்னை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கல. அதனால தான் மற்றவங்க பார்க்குற விதத்தை வச்சு, மற்றவங்க சொல்கிற விதத்தை வச்சு நீ அப்படி தான் போல இருக்கு, நீ ஏன் உன்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டு இருக்க, நினச்சிக்கிட்டு இருக்க. ஆனால் இந்த சாயப்பா உன்னை தனித்துவமாக மிகப்பெரிய ஆளாக படைச்சிருக்கேன். தைரியமாக எந்திரிச்சு நில்லு. உன் கதையை நீ தான் எழுதணும். யாரோ ஏதோ உன்னை பற்றி சொல்கிறது எல்லாம் உண்மை கிடையாது என் செல்லமே. யாரோ உனக்கு சிம்மாசனத்தை கொடுத்து உன்னை உயர்த்தி உட்கார வைக்கணும் காத்துக்கிட்டு இருக்காத. உனக்கான பேரரசை
உனக்கான வெற்றியை உன் உழைப்பின் மூலமாக நீ தான் உருவாக்கணும். நீ அப்படி ஜெயிக்கிறதுக்கும் வெற்றி பெறதுக்கும் இந்த சாயப்பா கண்டிப்பாக உனக்கு துணையாக நிற்பேன். இருளாக இருக்கும் உன் வாழ்க்கையில் வெளிச்சம் கொடுக்க நான் வந்துட்டேன் அல்லவா? இனி எந்த இருளோ புயலோ உன்னை அழிக்க முடியாது. நீ போகும் பாதையில் இருக்கிற அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுக்குறேன். உன்னை நோக்கி எரியப்படும் கற்களை பற்றி கவலைப்படாதே. அதை வச்சு உனக்கான கோட்டையை நான் கட்டிக்கிட்டு இருக்கேன். நீ சாதாரண விதை கிடையாது. கீழே விழுந்து மடியக்கூடிய குப்பையும் கிடையாது. நீ ஒரு விருட்சம். தைரியமாக எழுந்து வா. எந்த கதவுகள் உனக்கு எதிராக மூடப்பட்டதோ அந்த சதியை எல்லாம் முறியடிச்சு உனக்கு தகுதியான நல்ல வெற்றி கதவை நான் உனக்காக திறந்து வைப்பேனேன் தங்கமே. உனக்கு எது பாதுகாப்போ, உனக்கு எது நல்லதோ அதை நான் உனக்கு கொடுக்குறேன். யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நீ எப்போதும் சந்தோஷமாக இருக்கணும். மற்றவங்களுக்காக பொய்யா சிரித்து போலியாக நல்லா இருக்க மாதிரி நடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நிஜமாவே நீ சிரிப்பும் சந்தோஷமும் மகிழ்ச்சியுமாக மலரும்படி உன் வாழ்க்கையில் நான் பிரம்மாண்டமான வெற்றியை கொடுப்பேன். அடுத்து என்ன நடக்குமோன்னு பயத்திலேயே உன் வாழ்க்கையை நீ வீணடிக்க வேண்டாம். உன் கவலைகள் எதுவாக இருந்தாலும் அதை இந்த சாயப்பாக்கிட்ட விட்டுட்டு உன் கடமைகளை மட்டும் நீ சரியாக செஞ்சால் போதும். உனக்கான அனைத்தையும் நானே சிறப்பாக செஞ்சு தருவேன். மற்றவங்க வந்து உன்னை பாராட்டணும்னு சொல்லி காத்துக்கிட்டு இருக்காத. உன்னை உருவாக்கிய எனக்கு உன்னுடைய மதிப்பு என்னன்னு தெரியும். உன் திறமையை பயன்படுத்தி இந்த உலகத்தையே ஆள தயாராகு. மற்றவங்க யார் என்ன செஞ்சாலும் நீ உனக்காக ஒரு புது பாதையில் போய்கிட்டே இரு. உன் தனித்துவத்தின் தைரியத்தின் மூலமாக இந்த சாயப்பா உன் வாழ்க்கையில் வெளிச்சத்தை கொண்டு வந்து தருவேன். இருளாக இருக்கும் உன் வாழ்க்கையில் வெளிச்சத்தை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்க நான் இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம். நீ ஜெயிச்சா மட்டும்தான் இந்த உலகம் உன்னை திரும்பி பார்க்கும். ஆனால் நீ தோத்து நின்னாலும் உன்னை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்க என் கண்கள் ஒருபோதும் உனக்கான ஏமாற்றத்தை கொடுக்காது. நீ தோத்து போனாலும் கஷ்டப்பட்டாலும் என்ன நடந்தாலும் அதை சரி செஞ்சு சமாளித்து உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க நான் வருவேனே செல்லமே. காலம் கடந்து போய்கிட்டே இருக்குது, வயசு ஆகிக்கிட்டே இருக்குது. இன்னும் நம்ம எதுவுமே செய்யலையே, ஜெயிக்கலையே, சாதிக்கலையேன்னு நீ கலங்க வேண்டாம். கூடிய சீக்கிரம் உனக்கான நேரம் வரும்படி நான் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டேன். அமைதியாக உன் உழைப்பை மட்டும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இரு. நீ கீழே விழுந்த இடத்தை நான் பார்க்கல, அங்கேருந்து நீ எப்படி எந்திரிச்சேன்றதை தான் நான் பார்த்தேன். தைரியமாக நீ எந்திரிச்சு நிற்கும் போது தான் உன்னுடைய பலம் என்னங்கிறது உனக்கு புரிய வரும். எல்லா விஷயங்களையும் நாளைக்குன்னு தள்ளி வைக்காம உனக்கான காலத்தை நீயே உருவாக்கு. ஒவ்வொரு நாளும் உனக்கு நல்லது நடக்கும்படியும் நீ நல்ல வாழ்க்கையை வாழும்படியும் இந்த சாயப்பா செய்வேன். உன்னுடைய கனவை எல்லாம் மற்றவங்க புரிஞ்சுக்குவாங்க. நீ ஆசைப்படுறதையும் உன் எதிர்பார்ப்புகளையும் மற்றவங்க புரிஞ்சுக்குவாங்கன்னு எதிர்பார்க்காத. உன்னுடைய கனவுங்கிறது உனக்கானது. அதை நிறைவேற்றுற பொறுப்பு உனக்கானது தான். அடுத்தவங்க வந்து உனக்காக நிற்பாங்கன்னு எதிர்பார்க்காம தடைகளை தகர்த்தெறிந்து ஓடு. உனக்கு துணையாக இந்த சாயப்பா நான் வந்து நிற்கிறேன். ஒரு கதவு மூடப்பட்டா அதை விட சிறந்த ஒன்று திறக்கப்பட போகுதுன்னு தானே அர்த்தம். கீழே எந்திரிக்க முடியாமல் விழுந்த இடத்திலேயே விழுந்து கிடக்காத. கீழே விழுந்த அடுத்த நொடி தைரியமாக எந்திரிச்சு நடக்கணும். உன் வெற்றி இன்னும் பிரம்மாண்டமான வெற்றியாக இருக்கும்படி இந்த சாயப்பா செய்கிறேன். வாழ்க்கை பயணத்தில் நீ களைப்படையும் போதெல்லாம் உன் சுமையை தாங்க நான் ஓடி வந்துக்கிட்டு தான் இருக்கேன். நீ போகும் பாதையில் நானும் உனக்கு துணையாக இருந்து உனக்கு தேவையான பலத்தை கொடுத்து எந்த குறையும் இல்லாமல் நிறைவாய் நிம்மதியாய் நீ வாழும்படி செய்ய போகிறேன். இப்போது நீ சந்திக்கிற சவால்கள் உன்னை வீழ்த்துவதற்காக அல்ல, உன்னை செதுக்குவதற்காக மட்டுமேங்கிறத புரிஞ்சுக்கோ. ஒரு விருட்சமாக நீ வளர்ந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற போகிற. கதவு வந்து தட்டுவாங்க, அதிர்ஷ்டத்தை வந்து அள்ளி கொடுப்பாங்கன்னு காத்துக்கிட்டு இருக்காத. அதிர்ஷ்டத்தை அடைவதற்கான உன் செயல்களை செய்ய ஆரம்பி. இரவு எவ்வளவுதான் அடர்த்தியாக இருந்தாலும் காலையில் சூரியன் உதிக்கிறதை யாராலும் தடுக்க முடியாது. அதே போல் இப்போது உன் வாழ்க்கையில் எவ்வளவுதான் கவலைகளும் கஷ்டங்களும் இருந்தாலும் கூடிய சீக்கிரம் மிக பெரும் விடியல் உன் வாழ்க்கையில் வந்து சேரும். நம்பிக்கையோடு என் வார்த்தைகளை கேட்ட உனக்காகவே எல்லாத்தையும் இந்த சாயப்பா நல்ல முறையில் நடத்தி கொடுக்குறேன். இந்த உலகம் உன்னை பற்றி என்ன சொன்னாலும் நீ கவலைப்படாத. என்னை பொறுத்த வரைக்கும் நீ எந்த குறையும் இல்லாத அழகான ஓவியம்.
உன்னிடமுள்ள அன்பை நீ மற்றவர்களுக்கு கொடுக்கும் போதெல்லாம் இந்த சாயப்பா அதை பார்த்து சந்தோஷம்தான் படுறேன். கண்டிப்பா உன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் நான் சிறப்பாக செஞ்சு தருவேன். கடந்த காலத்தில் நடந்த தவறுகளை நினச்சி நீ வருத்தப்பட வேணாம். நேற்றுங்கிறது ஒரு பாடம், இன்னைக்குங்கிறது ஒரு பரிசு. உன்னை நீயே நேசிக்கும் போது, நீ மற்றவங்களுக்கு அன்பை கொடுக்கும்போது இந்த சாயப்பா உனக்கான நல்லதை எல்லாம் சிறப்பாக செஞ்சு கொடுத்துருவேன். இப்போதும் அப்படிதான். என்னையே நம்பி வாழும் உனக்கு எந்த விதத்திலும் குறை வைக்கக்கூடாதுன்றதுக்காகவே உன்னை நிறைவாக நிம்மதியாக வாழ வைக்க ஓடி வந்தேன் என் செல்லமே.